tang, quang, quang, chết chết tử, chẳng cần được biết yang kan jadi susu. Parah mati deh. Sangkili kerup. Ini dia edite. Ina rasi. Atari sakiti kerupnya na. Yang aku chipsnya mana lah. Parah tak apa. Hey. Ece tuh gula, cara mudah deh. Ayo, chips tuh pahit deh. Sultra, ah, dua orang sih, not punya. Eh, udah pener lah. Indah getting kok? Anda pernah aku jera. Oh, pener. Yang kita tuh headset ada apa dengan? Ira, ini sakit ini pernah aku urut orang kali pun ira. Ah, ini sulit? Ini apa diri ke? Babe, babe, ini mau cuci pecel nama kerana, babe, nama kita mau sakit jero bud, babe, ayo yo, main kita ini enak orang teri jeli ya. Tiada muncul tak? Ibu tak kenal teriade. Tiada entah, nenek kira adi po. Hello. Sir, nuti ada alat yang mungkin entri. Soalan sir, ada apa dia berde? Ama, yang soalan. Ah, ya friend sah kadi citang eh. Enak sir? Ya friend sah kadi citing eh. Sikit orang, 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 ini orang. Sir, ingat sir berno? Ya bawa buitingeng eh. Ya buiting, ya buiting, ya buiting orang. Sir, orang macam ni, kau soltar dah. Padat tak pernah masolong sir. Unga friend. Orang padat macam orang sir ke? Ah, okay, apa soalnya? Aci, ipa kelinga? Sir, padat tak pernah masolong sir. Enak sir aci. Orang sir ke? Ah, ipo kelinga. Sir, orang ini macam, daya wisanji padat tak pernah mau. Maripun padat tak pernah. Kalau soalnya sir. Ah, ipo soalnya? Hello, daya wisanji soalnya sir. Enak sir aci awalnya. Ada, awal di yenna naran cina ke? Kalau yang yenno itu padam pakaran, orang dukaan naga. Ibu pesan sama illam yang jen headphone apa orang na. Sharein sakari kira pernah kaila kurita sakari si kila kira naga. Muci bejilam, erka. Uyur orang dah rakan, nani kira. Kami orang sana, soltar dekade. Unmele wanen kuna erikade. Amni kami ana current dah adzirukum. Iya, unmele unna de adi putik ada kerana, dia ni unda agak dekiri ya. Iya, ille dah unmele unna erikade, nana soltar dekade. Adil erka science senan soltar. Iki nane kapati kira. Cut panna. Iprida. Ida adu un call panna mendiade. Adil erka science soltaran sana, cut panni rendiade. Adil erna science erika dekira, adu unggal de soltar. Ning ladu kelu. Pernah ada tu orang dekat biar toran nuzkin lah. Karena kenapa aku? Kalau ada kan aku kari gigi perih. Anak awal kerja sak dah na. Awal ni kaya unna akal. Abdi na soltan na. Adik nama ke? Current na inna voltage na inna tahu no. Current na inna. Oru wire lah charges flow ager dah current dun solu. Ipan nama oru battery itu patol na. Adala positive taniya wajib pangan. Negative taniya wajib pangan. Ipan nama itu wire ala connect panon na. Negative positive nuki bodu. Ipri charges wire la flow ager dah current. Ipeti charges flow agi, current uru agno apri na, yara do ral, ande charges a force kurutu talno ulleya. Inde velaya dam battery pakum, adi kurukra force dam voltage. Adi ke mana force kurutu cie apri na high voltage, kamyana force kurutu talitna low voltage. Ipo ungal ke uru wire le charges flow agra dam current apriin purunjurko, ipeti flow agra kurukra force dam voltage in purunjurko. So voltage irinda dam current odan ga uru agu. Ipan the voltage current apa ti, mana kau ni teliwa pakla. Current na ini na, na already so nama ri, ur wire le charges flow angan ada current. Adikne, ur wire le, ure ure charge mota anggit anggit muai dende cina, adil enda current merikade, adil anam lgi enda use mukora gade. Adiwe mande 6.242 into 10^18, apuning ira level kana charges. Ida mande ur coolum apuning solu angge. Ida enda wire le muai angan ada, amak ura log effective angan current kadegu. Ipiri ur wire le, yablo current erike. Abdin kandu pergi nombor di na, ur wire la koda potete, anda koda ur second la, yaituna coulomb of charges cross pande, abdin kira dawatce, ur wire la ulah current erka abdin solala, ini unit onde ampere, indo current erpi alapangga abdin inna kono easy a solno nombor di na, ipo indo koda onde ur second la, ur yever coulomb mutu cross pande cina, anda current ura value onde 1 ampere, adiwe rendu coulomb cross pande cia abdin na 2 ampere.
அதுவே ஒரு செகண்டில் 10 கூலும் ஆஃப் சார்ஜஸ் கிராஸ் பண்ணுச்சுன்னா அந்த கரண்ட்டோட வேல்யூ 10 ஆம்பர் அப்படின்னு சொல்லணும். இப்போ ஒரு ஒயரில் எவ்வளோ கரண்ட் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாது, தொட்டு பார்த்தும் கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு யூஸ் ஆகிற மீட்டர் தான் அம்மீட்டர். இப்போ இந்த அம்மீட்டர் கொண்டு போயிட்டு ஒரு கரண்ட் இருக்க ஒயரில் வச்சுட்டோம் அப்படின்னா அது கால்குலேட் பண்ணி சொல்லிடும், இந்த ஒயரில் வந்து 5 ஆம்பர் இருக்குது, 10 ஆம்பர் இருக்குது அப்படின்னு. இப்போ உங்களுக்கு கரண்ட்டுனா என்ன அப்படின்னு புரிஞ்சிச்சா, அடுத்து நம்ம வோல்டேஜ்னால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வோல்டேஜ்னால் என்னென்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒயரில் மூவ் ஆகிற இந்த சார்ஜஸ் எவ்வளோ ஃபோர்ஸில் மூவ் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் வோல்டேஜ். ஹை வோல்டேஜ் அப்படின்னா இந்த சார்ஜஸ் அதிக ஃபோர்ஸில் மூவ் ஆகிட்டுருக்கு, லோ வோல்டேஜ் அப்படின்னா கம்மியான ஃபோர்ஸில் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ வோல்டேஜ் அதிகமாக இருந்தால் அதிக கரண்ட் இருக்கும், வோல்டேஜ் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கம்மியான கரண்ட் இருக்கும். இப்படி இந்த ஒயரில் சார்ஜஸ் எவ்வளோ ஃபோர்ஸாக மூவ் ஆகுது அப்படின்னு கண்டுபிடிக்கிற மீட்டர் தான் வோல்ட் மீட்டர். இதோட யூனிட் வந்து வோல்ட். இப்போ கடைசியாக இந்த ஷாக் அடித்து சாகிற கதைக்கு வரலாம். இப்போ கரண்ட் கம்பத்தில் இருக்க கம்பியை நான் தொட்டேன்னா ஷாக் அடித்து கருகி போயிடுவேன். ஏன்னா பொதுவாக எலக்ட்ரிக் ஒயரை தொட்டால் அந்த ஒயர்லேருந்து சார்ஜஸ் நம்ம உடம்புக்குள்ளே போகும், இப்படி போகிறதால தான் நமக்கு ஷாக் அடிக்குது. நம்ம உடம்புக்குள்ளே இந்த சார்ஜஸ் போகணும் அப்படின்னா இதை வந்து ஒரு ஃபோர்ஸ் உள்ளே தள்ளணும். நார்மலாக ஒயர்லலாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், 240 வோல்ட் இருக்கும். ஸோ செம்ம ஃபோர்ஸாக சார்ஜஸ் ஒயர்லேருந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும். இவ்வளோ ஃபோர்ஸாக நம்ம உடம்புக்குள்ளே போகிறதுனால நமக்கு ஷாக் அடித்து நம்மளும் கருகி போயிடுவோம். இதுவே நம்ம வீட்டில் இருக்க பேட்டரிலாம் தொட்டோம் அப்படின்னா நமக்கு ஷாக் அடிக்காது. ஏன்னா அந்த பேட்டரியோட வோல்டேஜ் பார்த்தோன்னா 9 வோல்ட் தான் இருக்கும். ஸோ 9 வோல்ட் இருக்கிறதுனால அதில் இருக்க சார்ஜஸை வந்து நம்ம உடம்புல தள்ளுற அளவுக்கு அந்த பேட்டரிக்கு ஃபோர்ஸ் கிடையாது. இதனால் நமக்கு எந்த ஷாக்கும் அடிக்காது. அதுவே அந்த பேட்டரியோட வோல்ட்டை வந்து அதிகப்படுத்திடணும்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 9 வோல்ட்டாக இருக்கிறத ஒரு 1000 வோல்ட்டாக மாற்றிட்டோம் அப்படின்னா அந்த பேட்டரிக்கு சார்ஜை நம்ம உடம்புக்குள்ளே தள்ளக்கூடிய அளவுக்கு ஃபோர்ஸ் கிடச்சிரும். இப்போ நம்ம தொடரும்போது நமக்கு ஷாக் அடிச்சிடும், ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளே சார்ஜ் ஃப்ளோ ஆகிடும். இந்த சின்ன விஷயத்தை தான் இந்த ஷாக் அடிக்கிற பேனலில் பண்ணி வச்சுருப்பாங்க. இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, வெறும் 9 வோல்ட் இருக்க இந்த பேட்டரியை அதில் இருக்க சர்க்யூட்ஸ் யூஸ் பண்ணி 7000 வோல்ட்டாக மாற்றுவாங்க. இப்போ இங்கே என்ன நடக்கும்னா, இந்த பேனால் இருக்க டிக்டிக்கை நம்ம விரலை வச்சு அமுக்கும்போது இந்த பேட்டரி 7000 வோல்டேஜ் ஃபோர்ஸில் கொஞ்சோண்டு சார்ஜை நம்ம உடம்புக்குள்ளே அனுப்பும். எப்படின்னா, ஹை ஃபோர்ஸில் ஒரு சின்ன கல்லை எரிஞ்சால் எப்படி இருக்கும், சுள்ளுன்னு ஒழிக்கும், ஆனால் ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி தான் இந்த பேனை அமுக்கும் போது நமக்கு லைட்டாக ஷாக் மட்டும் அடிக்குது. இதனால தான் அவன்கிட்ட சொன்னேன், இப்படி பேனா ஷாக் அடிச்செல்லாம் ஒன்றும் ஆகாதுரா அப்படின்னு. இதை சொல்கிறதுக்குள்ளே கட் பண்ணிட்டான். இந்நேரம் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ. இதுக்கப்புறமேல இவங்க யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை. சிவாஜி படத்தில் எப்படி சாக்கு வச்சு காப்பாற்றுறாங்களோ அதே மாதிரி நம்ம பாபுக்கும் ஷாக்கு வச்சு காப்பாற்ற வேண்டாம். பாபு இதோ வந்துட்டேன்டா. சிங்கம் என்று போடுற பட்டாதே. பண்ணடா டேய், நீனும் சாவலையா? சரி சரி, கையை கொடு. கையெல்லாம் வேலையா இருக்கு, இந்த இதை பிடிச்சி வா. இந்த வாட்டி உண்மையில போயிட்டான்னு நினைக்கிறேன். ஹலோ ஆம்புலன்ஸ். அதில் தமிழ்லையே சொல்லி தரதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் வந்து நல்லா ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் ஆனதுனால கொஞ்சம், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிட்டி ஆப்.